5 foods to avoid snoring. Snoring நிறைய விஷயத்தினால வரலாம், பட் ஒன் ஆஃப் த மேஜர் ரீசன் நீங்க சாப்பிட்ற ஃபுட்னால. ஸோ நீங்க சாப்பிட்ற ஃபுட்ல இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் ஜாஸ்தியாக இருக்க ஃபுட்டை நீங்க ரெகுலரா உங்க டயட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களோட மியூக்கஸ் செக்ரீஷனை இன்க்ரீஸ் பண்ணி உங்களோட நேசல் பேசேஜை பிளாக் பண்ணும். ஸோ இதனால உங்களுக்கு ஸ்னோரிங் இன்னும் ஜாஸ்தி ஆகும். ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் உள்ள ஃபுட்ஸை அடிக்கடி உங்களோட டயட்ல இன்க்ளூட் பண்ணணும். அது என்ன ஃபுட்ஸுங்கிறத இப்போ நான் சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், அதில் ஆப்பிள்ஸ், பெர்ரி, green leafy vegetables and capsicum. செகண்ட் வந்து ஃபிஷ். இதில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் ஜாஸ்தி இருக்க ஃபிஷ், சால்மன் அண்ட் மேக்ரல் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஸோ தேர்ட் ஃபுட் நட்ஸ். நட்ஸில் வந்து நீங்கள் ஆல்மண்ட், சியா சீட் அண்ட் ஃபிளாக்ஸ் சீட் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபோர்த் ஃபுட் பார்த்தீங்கன்னா ஹர்ப்ஸ் அண்ட் ஸ்பைசஸ். இதில் நீங்கள் வந்து டர்மரிக், கார்லிக், ஜிஞ்சர் இதெல்லாம் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபிஃப்த் ஃபுட் பார்த்தீங்கன்னா பிளாக் காஃபி இல்லைனா பிளாக் டீ. ஸோ இந்த ஃபுட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கும் போது இது உங்களோட மியூக்கஸ் செக்ரீஷனை கண்ட்ரோல் பண்ணி உங்களோட ஸ்னோரிங்கை அவாய்ட் பண்ணும். ஸோ இதை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட், நீங்கள் ஸ்னோரிங் அவாய்ட் பண்ணுறதுக்கு சாப்பிடவே கூடாத 5 ஃபுட்ஸ் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்க ஸ்னோரிங்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.